காய்கறிலாம் நம்ம வந்து வாங்குவோம். ஆனால் வந்து சில விஷயங்கள் காய்கறிகள் வந்து எப்படி நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. இப்போ ஒயிட் பம்ப்கின் இருக்கு இல்லையா, வெள்ளை பூசணி, அது வாங்கினோம்னா அப்படியே கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் போட்டுருவாங்க. அப்போ என்ன ஆகும், சொதன்னு ஆகி மறுநாளே சமையல் பண்ணுற மாதிரி ஆகிடும். இல்லைனா அதுக்கு அடுத்த நாள் கூட சமையல் பண்ணலாம். ஆனால் இப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒயிட் பம்ப்கினை வாங்கினோடனே கையில் நல்லா வந்து சால்ட்டை தடவிக்குங்க. சால்ட்டை தடவிட்டு, ஏன்னா அது பிஸ் பிஸ் வந்துடும், அதை தடவிட்டு அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிற லேயர்ஸ் எல்லாம் அழகாக கட் பண்ணிவிட்டு, கொஞ்சம் கூட அந்த கொலன்னு இருக்கிற போர்ஷன் இருக்கவே கூடாது. அதுக்கப்புறம் அந்த தோலோட ஸ்லைஸாக இப்போ நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். இப்போ நான் இங்கே வெட்டி வச்சுருக்கிற பூசணிக்காய் நல்லா கெட்டிமனான பூசணிக்காய். இதில் மேலெல்லாம் அவ்வளோ ஸ்பாயிலே ஆகலை. ஸோ இந்த மாதிரி அழகாக வெட்டி நம்ம வச்சிடலாம். அதே மாதிரி நீங்கள் வெட்டி நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா 1 வீக் ஆனாலும் அந்த பூசணி வந்து போகவே போகாது. ஒரு நாள் கூட்டு பண்ணிக்கலாம், ஒரு நாள் சாம்பார் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு விதவிதமாக நீங்கள் என்னென்ன பண்ணலாமோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் ஆகட்டும், டப்பர்வேர் கண்டெய்னராக இருந்தால் இதை மாதிரி வெட்டி அழகாக நீங்கள் வச்சுட்டிங்கன்னா, ப்ரிசர்வ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அது 1 வீக் ஆனாலும் கெடாமல் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி தான் முருங்கைக்காயை வாங்குவாங்க, அப்படியே ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் சொருகிடுவாங்க. இது வந்து என்ன ஆகும், மறுநாள் அப்படியே வெலன்னு போயிடும். இதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் நான் வந்து போட்டிருக்கிறேன் இந்த வீடியோவில் அதே மாதிரி கட் பண்ணி ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருங்க. இதுவும் 1 வீக்கு கெடாது. இந்த மாதிரி முருங்கைக்காயை அழகாக சாம்பாருக்கு போடுற சைஸில் ரெடியாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா இதுவும் 1 வீக்குக்கு நல்லாவே இருக்கும். அப்படியே எடுத்து போட்டு சாம்பாரில் பண்ணிடலாம். இந்த மாதிரி விஷயங்கள், அதே மாதிரி சிவப்பு பூசணி, இதையும் வந்து அதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா, ஆனால் எல்லாமே தோலோடையே கட் பண்ணி வைக்கணும். தோல் இல்லாமல் வச்சிங்கன்னா ரெட்டு பம்ப்கின் நல்லாயிருக்கும், ஆனால் ஒயிட் பம்ப்கின் நிச்சயமாகவே போயிடுது. நான் அதை டெஸ்ட் பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட காசும் வீணாகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் போட்ட மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தோடனே கொஞ்சம் சோம்பேறித்தனப்படாமல் நம்ம தான் எடுத்து இதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வைங்க. வாஷ் பண்ணாமல் கட் பண்ணாதீங்க. வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம பொருளும் சேவ் ஆகும். நம்ம லேடிஸ் தான் கொஞ்சம் சோம்பேறித்தனப்படாமல் இந்த வேலைகளெல்லாம் செய்யணும். அடுத்தவங்களை எதிர்பார்க்காதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்டும் பண்ணுங்கள்.